ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நீ நினச்ச 2 விஷயங்களை நாளைக்கு இந்த சாயப்பா உனக்காகவே சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறேன். என் வார்த்தையை நீ நம்பிக்கையோடு கேட்டினா கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். யார் என்ன குறை சொன்னாலும் அதை கண்டுக்காம வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற வைராக்கியத்தோட உனக்கான செயல்களையும் முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. யார் ஒன்றை அவங்க வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வைக்க நினச்சாலும் அவங்க நினச்சதை விட பல மடங்கு நீ அவங்கள விட்டு தூரமாக ஒதுங்கி போயிடு. யார் உன் கூட இருந்தாலும் இல்லாட்டியும் உன் வாழ்க்கையில் நீதானே அனைத்தையும் செய்ய போகிற. அப்புறம் எதுக்காக யாரையும் எதிர்பார்க்கணும்? துணிச்சலோட தைரியமாக நீ முன்னேறி போய்கிட்டே இரு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். எந்த விதத்திலும் உன்னை நீயே தாழ்வாக பார்க்கக்கூடாது. ஏன்னா மற்றவங்க உன்னை எப்படி பார்க்குறாங்கன்றதை விட உன்னை நீ எப்படி பார்க்குறங்கிறது தான் உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற வைக்கும் என் செல்லமே. உன்னை நீ எப்போதும் உயர்வாகவே நினைக்க பழகு. யார் எப்படி இருந்தாலும் நீ உன் வாழ்க்கையை சரியாக சந்தோஷம் தரும் விதத்தில் அமைச்சுக்கோ. தன்னம்பிக்கையோட வானத்தில் மேலே உயரே பறக்கும் பறவையை போல நீயும் தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில் உயர தயாராக இரு. உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான வெற்றியை எல்லாம் இந்த சாயப்பா நான் கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். நீ மனசுடைஞ்சு போகும்படியோ கவலைப்படும்படியோ கண் கலங்கும்படியோ உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க நான் விட்டுட மாட்டேன். என்னால் முடியுன்ற நம்பிக்கையோட உன் செயல்களை நீ சிறப்பாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. வானம்னா அதில் 1000 நட்சத்திரங்கள் இருக்கும். வாழ்க்கைனா 1000 துன்பங்கள் இருக்கும். சூரியன் வந்தவுடனே நட்சத்திரங்கள் மறைவதைப் போல தன்னம்பிக்கையோடு நீ இருந்தீனாலே துன்பங்கள் எல்லாம் தூரமாக மறைஞ்சு காணாமல் போயிடும் என் தங்கமே. நீ எதை தேடியும் போகாத அளவுக்கு எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் அளவுக்கு இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நீ நினைக்காம உன்னை சுற்றி இருக்கவங்க எவ்வளவோ பேர் இதை விட கஷ்டத்துலேயும் இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோடு தைரியமாக நடைபோடு. யார் உனக்கு எதிராக என்ன ஏமாத்தினாலும் துரோகம் செஞ்சாலும் கூட அதே நினச்சிக்கிட்டு உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. அனைத்தையும் சரி செய்யும் இந்த சாயப்பா என் கூட இருக்காருன்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ பழகு. உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது நான் கண்டிப்பாக உன்னை தோற்று போக விடவே மாட்டேன். ஒரு மனுஷன் செத்து போயிட்டா சொத்தோ சுகமோ கூட வரப்போகிறதில்ல. அவன் செஞ்ச நல்லதும் கெட்டதும் தானே அவன் கூட வரும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சொத்து சுகத்தை மட்டும் சேர்ப்பதில் கவனம் கொள்ளாமல் நல்ல விஷயங்களை செஞ்சு நன்மைகளை சேர்த்து வச்சுக்கோ என் செல்லமே. முட்டை உடையும் போது தானே அதுலேருந்து ஒரு குஞ்சு உருவாகி பறவைகளுக்கு வாழ்க்கை தொடங்குது. அதே போல தான் வாழ்க்கையில் நீ மனசுடைஞ்சு போகும்போதும் உன் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயத்தை நான் உருவாக்குவேன். எல்லா காயங்களும் கஷ்டங்களும் உன்னை செதுக்கிறதுக்காகத்தானே தவிர உன்னை சிதைப்பதற்காக அல்ல. எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன்னை நல்லபடியாக உயர்த்துவேங்கிறத புரிஞ்சுக்கோ. எந்த விதத்திலும் நீ அழிஞ்சு போகாமல் விழுந்து போகாமல் நான் உன் வாழ்க்கையில் வெற்றியை உருவாக்குறேன். தடைகளை கண்டு தயங்கி நிற்காம நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்சதை எல்லாம் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினச்சி கவலைப்படவும் வேணாம். எதிர்காலம் எப்படி இருக்குமோ நினச்சி பயப்படவும் வேண்டாம். இந்த நொடியை உன் வாழ்க்கையாக நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்துடு. மற்றதையெல்லாம் என் கையில் விட்டுட்டினா அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில் விடியலை உருவாக்கி உனக்கான வெளிச்சத்தையும் நான் கொடுக்குறேன். உன்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கி நீ போகும் பாதையிலும் நான் வெற்றியை உருவாக்குறேன் என் செல்லமே. சக மனிதர்களிடம் நீ அன்போட பாசத்தோடு நடந்து கொள்ளும்போது நீ காட்டும் கருணையிலும் நீ செய்யும் நற்செயல்களிலும் இந்த சாயப்பா கலந்தே நிற்பேன். நீ மற்றவங்களுக்கு செஞ்ச நல்லதை யார் மறந்தாலும் இந்த சாயப்பா அதுக்கு கணக்கு வச்சிருக்கேன். உன்னை படைச்ச நான்
நீ செய்கிற நல்ல செயல்களுக்கெல்லாம் சரியான தகுந்த பரிசை வட்டியும் முதலுமாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. நீ ஒருபோதும் மனசு நொந்து போகாதே. நடந்து முடிஞ்ச விஷயங்களை தாண்டி உனக்கான நல்வாழ்க்கையை, புது சாம்ராஜ்யத்தை இந்த சாயப்பா அமைச்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோட தைரியமாக நீ இருக்கணும். உன் பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை ஏமாத்திட்டு அவங்க ஜெயிச்சிட்டதா சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட கணக்கை நான் இன்னும் முடிக்கலை. உன்னை அழுக வச்சவங்க முன்பாக, உன்னை ஏளனமாக இழிவாக நடத்தியவர்கள் முன்பாக நீ சிரிப்பாக வாழ்கிறத அவங்க பார்க்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. நீ பொறுமையா அதே நேரத்தில் பொறுப்போட இரு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி இந்த சாயப்பா செய்வேன் என் செல்லமே. சில விஷயங்கள் உனக்கு எதிராக மூடப்படுதுன்னா அந்த விஷயத்துக்குள்ளே நீ போயிருந்தா அது உனக்கே ஆபத்தாக முடிச்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு கதவை நான் மூடி வைக்கிறேன்னா அந்த கதவு உனக்கான எதிரான ஆபத்து நிறைந்த பகுதி நிறைஞ்சதாக இருக்குன்றத நீ எப்போதும் புரிஞ்சுக்கணும். உன்னை காப்பாற்றுறதுக்காகவே பல விஷயங்களை நான் உனக்கு தடுக்கிறேன், மறுக்கிறேன். ஆனால் எதை நான் தர மறுத்தேனோ அதை விட பல மடங்கான நல்ல விஷயங்களை நான் உனக்காக நடத்தி கொடுப்பேன். எல்லாரும் உன்னை சுற்றி இருந்தாலும் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. தனிமை உன்னை வாட்டி விதைக்க நான் விட்டுட மாட்டேன். உனக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்து உனக்கான நல்லதையும் நடத்தி தந்துடுறேன் என் செல்லமே. நேற்று வரைக்கும் நடந்த விஷயங்களை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இன்றைக்கும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தொலைச்சிட வேணாம். கடந்து போன நாட்களை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை வசந்தமாக மாற்றுற அதிகாரமும் சக்தியும் உன் கைகளில் தான் இருக்குது. வருங்காலம் வசந்த காலமாக மாறணும்னா நீ எப்போதும் நல்லதை செஞ்சுக்கிட்டு நல்ல பிள்ளையாக இரு. எதை நினச்சும் கவலைப்படாத. நீ மற்றவங்களுக்கு செஞ்ச நல்லது போல உனக்கான நல்லதை செய்ய இந்த சாயப்பா இருக்கேன். உன் வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகள் எல்லாம், வேதனைகள் எல்லாம் மாறி போய் மறைஞ்சு போய் நீ நல்லபடியாக நிம்மதியாக வாழும்படி நான் செய்கிறேன். உன் மனசில் இருக்க வருத்தங்களையும் வேதனைகளையும் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் நீ அழுகிறதும் கண் கலங்குறதும் எனக்கு தெரியும். நீ அமைதியாக இருந்தாலும் உனக்கான அழகான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்குறேன். ஊரும் உலகமும் பார்த்து வியக்கும்படி இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்து தருவேனேன் செல்லமே. பிரச்சனைகள் உன்னை உடைத்து விட நான் அனுமதிக்க மாட்டேன். சிற்பி செதுக்கும் போது கல் உடைவது இல்லை. ஒரு பெரிய கல் தேவையில்லாத பகுதிகள் விலகி போய் அது சிலையாக மாறுது. அதே போலதான் இப்போது நான் உன்னை செதுக்கிறது எல்லாம் உன்னிடம் இருக்கும் தேவையற்ற விஷயங்களை அகற்றி உன் வாழ்க்கையில் உன்னை பேரழகாக மாற்றுறதுக்காக தான். இனிமேலும் என்னால் பொறுத்துக்க முடியாது, என்னால் கஷ்டங்களை தாங்க முடியலைன்னு நீ நினைக்கிற அந்த நிமிஷம் நான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உண்டாக்குவேன். நீ இழந்ததை விட அனைத்தையும் 100 மடங்கு சிறப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துருவேன். கூட்டத்தோடு கூட்டமாக நின்று 10ஓட 11ஆவது ஆளாக கைத்தட்டுறதுக்காக நான் உன்னை படைக்கலை. நீ மேடையிலேயே நின்று இந்த உலகமே உனக்காக கைத்தட்டும்படி பெரிய ஆளாக நீ வரணுங்கிறதுக்காக தான் உன்னை படைச்சிருக்கேன். உன் மேலே நீ நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக நீ ஓடிக்கிட்டே இருக்க. பணத்தை தேடி, மனிதர்களை தேடி, நிம்மதியை தேடி நீ ஓடும் ஓட்டத்தில் இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்லமே. உன் மனக்கலக்கத்தையும் கவலைகளையும் போக்கி உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ செஞ்ச நல்ல காரியங்களுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்கலையேன்னு சொல்லி கவலைப்படாத. நீ செஞ்ச நற்காரியங்களுக்கு உரிய நன்மையை நான் கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். ஒரு விதையை போட்டால் ஒரு சில வாரங்களில் அதை அறுவடை செய்யலாம். அதுவே ஒரு ஆலமர விதையை போட்டால் அது நிழல் தர பல வருடங்கள் ஆகும். அதே போல தான் உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நீ நல் வாழ்க்கையை பெறப்போகிற. பொறுமையாக நீ இருந்தாலே நீ செஞ்ச தானமும் தர்மமும் வட்டியும் முதலுமா உன் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றி கொடுக்கும். என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, நான் பார்க்க அழகா இல்லை, நிறமாக இல்லைன்னு உன்னை நீயே குறைத்து மதிப்பிட்டு கொள்ள வேண்டாமே செல்லமே. எனக்கு தேவை உன்னுடைய பலம் அல்ல, உன்னுடைய தூய்மையான மனசு தான். இந்த சாயப்பா உன்னுடைய அந்த நல்ல மனசுக்காகவே உன்னை பலசாலியாக்கி பணம் கொண்ட நல்ல வசதியாக ஆளாக மாற்றி திறமைகளையும் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ அழகாக நிம்மதியாக
மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்வேன். எளியவர்களுக்கு தான் நான் எப்போதும் உதவி செய்கிறது வழக்கம். உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சு உன்னை நிறைவாக நிம்மதியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ குறையுள்ள குற்றமுள்ள பிள்ளையாக வாழும்படி நான் விட்டுட மாட்டேன். துணிஞ்சு தைரியமாக நில்லு. நிச்சயமாக நீ ஜெயிக்க போற, சாதிக்க போற. அதுக்கு இந்த சாயப்பா நானே உனக்கு துணையாக வழிகாட்டியாக இருந்து நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன்.